ஹாய் கைஸ், குட் ஈவினிங். ஸோ இன்றைக்கி நம்ம ட்ராவல் வீடியோலாம் எதுவுமே பார்க்க போகிறது இல்லை, ஏன்னா நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு தோணுச்சு. அண்டு எங்கள் வீட்டில் நான் ஒரு கிளி ஒன்று வளர்த்துட்ருக்கேன். அந்த கிளிக்கு நான் வந்து பானை வைக்கல, பானைக்கு பதிலாக பாக்ஸ் வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்னோடய பாக்ஸ், அந்த பாக்ஸில் வந்து முட்டை போட்டு குஞ்சு பொரிச்ச பிறகு அந்த கிளி வந்து கீழே இறங்கிடும். ஸோ அது கீழே இறங்கின பிறகு அந்த பாக்ஸை வந்து நம்ம சுத்தம் பண்ணணும். ஸோ அதை சுத்தம் பண்ணுறது எப்படின்றதான் இந்த வீடியோவில் இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். அண்டு நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் அழுத்திடுங்க. இப்போ நம்ம ரூமில் நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம கூண்டுக்கிட்ட போயிடுவோம், பேலன்ஸ் அங்கே போய் கண்டினியூ பண்ணுவோம். ஸோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வாட்டி நம்ம 3 கிளி வந்திருக்கு நம்மளுக்கு. அண்டு ரெண்டு கிளி வந்து கீழே இறங்கிருச்சு, பார்த்துருப்பீங்க. இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. அண்டு இங்கே இருந்துக்கிட்டு அண்டு பாக்ஸில் ஒன்று இருக்குது. நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, பாக்ஸில் இருக்க கிளியை தூக்கி கீழே விட போகிறேன். ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து இதோட பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுதுன்னா, கீழே இருக்க கிளிக்கு வந்து சாப்பாடு கொடுக்குது, மேலே இருக்க கிளிக்கு சாப்பாடு கொடுக்குறதில்ல. மேலே இருக்க காக்கையில் தூக்கி கீழே விட போகிறேன். ஸோ இதை கீழே விட்டுட்டு நம்மளோட பாக்ஸை இப்போ ரிமூவ் பண்ண போகிறோம். நான் எக்ஸ்ட்ரா ஒரு சேஃப்டிக்காக இந்த கட்டுக்கம்பி போட்டு முன்னாடியே கட்டி வச்சுருந்தேன். ஸோ இப்போ அந்த கட்டுக்கம்பியை தான் நான் ரிமூவ் பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டு கிளியும் பயந்து போய் மேலே போய் உக்காந்துருக்குங்க. என்ன பண்ணுறது, நம்ம கழட்டி தான் ஆகணும், அதை வேறு வழி இல்லை. ஸோ அந்த இருக்க ஓட்டையை வந்து நம்ம க்ரீன் நெட்டை வச்சு அடைக்க போகிறோம். நான் ஆல்ரெடி இதுக்காக கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். நீங்கள் உங்களோட வீட்டில் இந்த மாதிரி பாக்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு அதை ரிமூவ் பண்ணணுன்னா, அந்த ஓட்டையை அடிக்கிறதுக்கு முடிஞ்சளவு க்ரீன் நெட் யூஸ் பண்ண பாருங்கள். ஏன்னா க்ரீன் நெட் தான் இருக்கிறதுலே ஈஸியாக இருக்கும். இதே நீங்கள் வெல்டு மிஷினை வாங்கி மாட்டிட்டிங்கன்னா, அதை வந்து உங்களுக்கு மாட்டுறதுக்கும் சரி, உங்களுக்கு தேவையில்லை அந்த வெல்டு மிஷினை கழட்டணுன்னாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களோட பேர்ட்ஸும் வந்து பயப்படும். இப்போ நான் வந்து க்ரீன் நெட் மாட்டுறனால என்னோடய பேர்டு வந்து பயப்படவே இல்லை, பக்கத்தில் தான் வந்து உட்காந்துருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த வீடியோவில். ஸோ ஒரு வழியாக மாட்டி முடிச்சுட்டேன். அண்டு நான் ஒரு சைடு மட்டும்தான் அந்த கம்பியை திருவி விட்டுருக்கேன். மீதி சைடு எல்லாமே வந்து கட்டு கம்பி தான் போட போகிறேன். ஏன்னா நான் திரும்ப 30 டேஸில் வந்து இதை ரிமூவ் பண்ணணும். ஸோ அதுக்காக இப்போதைக்கு டெம்பரரியாக ஒரு சேஃப்டிக்காக போட்டு வச்சுருக்கேன். நாம் போட்டது வந்து மரத்தூள் மட்டும்தான். ஆனால் இது பனிக்காலத்தில் என்ன ஆகும்னா, இந்த மாதிரி கல் மாதிரி மாறிடும். இந்த மாதிரி திருப்பிலி வச்சு நல்லா சுரண்டி எடுக்கணும். ப்ரீடிங் பாக்ஸில் ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்குது. பனிக்காலத்தில் நீங்கள் போட்ட மரத்தூள் வந்து என்னவா மாறிடும்னா, கல் மாதிரி மாறிடும். இப்போ பார்ப்பீங்க வரும். நான் அதை தான் சுரண்டி எடுத்துகிட்ருக்கேன். ஸோ ஜான்வரியில் எப்படி பனி பெஞ்சுதுன்றது எல்லாத்துக்குமே தெரியும். பாருங்கள், கல் மாதிரி மாறிடுச்சு. அப்படியே நம்ம போட்ட மரத்தூளை பார்த்தீங்களா எப்படி மாறிடுச்சுன்னு. காக்டெயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பாக்ஸு தான் பெஸ்ட்டுன்றாங்க. இன்னொரு சில பேர் வந்து பானை தான் பெஸ்ட்டுன்றாங்க. ஸோ எனக்கு எது வாங்குறதுன்னு தெரியல, கன்ஃபியூஷனாக தான் இருந்துச்சு. நான் எதுக்காக பாக்ஸு கடைசியாக சூஸ் பண்ணி வாங்கினேன்னா, பாக்ஸை வந்து நம்ம வெளியே தான் மாட்டுவோம். அதனால் பேர்ட்ஸுக்கு வந்து நல்லா ஃப்ரீயாகவே இடம் கிடைக்கும். இதே நம்ம பானையை தூக்கி உள்ளே வச்சுட்டோம்னா அதுங்களுக்கு பறக்கிறதுக்கு இடம் வந்து சின்னதாகிடும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் பாக்ஸ் வாங்கினேன். நான் பாக்ஸ்லேயுமே நல்ல ரிசல்ட் தான் எடுத்தேன். நான் ஃபஸ்ட்டு கிளச் எடுத்தப்பெல்லாம் எனக்கு இந்த மாதிரி ஆகலை. நான் ஃபஸ்ட்டு கிளச் வந்து தீபாவளிக்கு முன்னாடி எடுத்திருந்தேன். ஸோ அப்போல்லாம் வந்து என்னோடய பாக்ஸ் வந்து நல்லா தான் இருந்துச்சு. 60 டேஸ் கழிச்சும் அது வந்து மரத்தூள் வந்து காஞ்சி போய் தான் இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் கட்டியாலாம் மாறலை. இந்த வாட்டி தான் இப்படி ஆயிடுச்சு எனக்கு. ஃபைனலாக எடுத்து எல்லாத்தையும் வெளியே கொட்டியாச்சு. இதுதான் நம்ம பாக்ஸில் போட்ட மரத்தூள். நம்ம வச்சது மரத்தூள் தான் இதில் போட்டது. இப்படி போட்ட மரத்தூள் என்ன இப்படி தான் மாறும். பனிக்காலத்தில் இப்படி மாறிடும். ஸோ பனி அதிகமாக பெஞ்சிச்சுன்னா அது போகிற டாய்லெட்டு ப்ளஸ் அதில் இருக்க ஈரப்பதம் எல்லாமே சேர்ந்து இந்த மாதிரி கல் மாதிரி மாறிடும். இதுதான் நம்ம க்ளீன் பண்ண பாக்ஸு. உள்ளே இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. நம்மளோட ப்ரீடிங் பாக்ஸை க்ளீன் பண்ணியாச்சு. என்ன தான் இதில் க்ளீன் பண்ணாலும் இதுக்குள்ளே இருந்த இந்த டாய்லெட்னால இதில் நிறையா பாக்டீரியா இருக்கும். ஸோ இந்த பாக்டீரியா போடணுன்னா நம்ம இதில் நெருப்பு கட்டணும். நெருப்பு கட்டினா தான் இதில் இருக்க பாக்டீரியா எல்லாம் சாகும். ஸோ அதுக்காக என்ன பண்ண போகிறோன்னா,
ஒரு பேப்பரை தூக்கி இதில் கொளுத்தி போடணும். பக்கத்தில் தண்ணி கொஞ்சம் வச்சுக்கோங்க. தண்ணி ஒரு சேஃப்டிக்காக வச்சுருக்கேன். இன்கேஸ் வந்து பாக்ஸ் வந்து ஃபயர் ஆகிடுச்சுன்னா அணைக்கிறதுக்காக. ஏன்னா மரமில் நம்ம எதுக்கு இதில் நெருப்பு காட்டுறோம்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத நிறைய பூச்சிகள்லாம் உள்ளுக்குள்ளே இருக்கும். அதுக்காகவும் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதே பாக்ஸை தான் அடுத்த கிளச்சுக்கும் யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு வச்சா நம்மளோட கிளியும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், அதுக்கும் எந்த நோயும் பரவாது. அதுக்காக தான் இந்த மாதிரி நெருப்பு காட்டுறோம். இந்த மாதிரி நெருப்பு பற்ற வச்சுட்டு அதை நாலா பக்கமும் ஆட்டணும். அந்த கதவையும் க்ளோஸ் பண்ணிடணும். நான் உங்கள்கிட்ட வீடியோவில் காட்டுறதுக்காக தான் அதை ஓப்பனில் வச்சு நான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் பண்ணுறதா இருந்தீங்கன்னா கதவை க்ளோஸ் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ப்ரீடிங் பாக்ஸை க்ளீன் பண்ணியாச்சு. இப்படி தான் நம்மளோட ப்ரீடிங் பாக்ஸை க்ளீன் பண்ணணும். நம்ம ப்ரீடிங் பாக்ஸை க்ளீன் பண்ணி இங்கே கீழே வச்சாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் காக்டெயில் வளர்க்குறீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களோட ப்ரீடிங் பாக்ஸை க்ளீன் பண்ணணும். அண்ட் க்ளீன் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்களோட கையை டெட்டால் போட்டு கழுவணும். ஏன்னா அதில் கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன பாக்டீரியாலாம் உள்ளுக்குள்ளே நிறையா இருக்கும். ஸோ டெட்டால் போட்டுக்கிட்டு கழுவிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக அது போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 3 கிளி இருக்குது. ஸோ இந்த 3 கிளியை வந்து நான் என்ன பண்ணலான்னு வச்சுருக்கேன்னா, இது 3யுமே ஒரு பேரா மாற்றலான்னு இருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் அதெல்லாம் நான் சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு என்ன பிளான்னா, கூண்டு செய்யலான்றது தான் பிளானு. அண்டு நானே செய்யலான்னு ஒரு பிளான் வச்சுருக்கேன். அதெல்லாம் அப்கமிங் வீடியோஸில் உங்களுக்கு வரும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அண்டு நம்மக்கிட்ட இருக்க இப்போ குட்டி வந்து மேலாக ஃபீமேலாலாம் இன்னும் நம்ம கண்டுபிடிக்கவே இல்லை. அது கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு 20 டேஸ் வரைக்கும் ஆகும்னு நினைக்கிறேன். அண்டு லூட்டினோன்றனால கண்டுபிடிக்கிறதே கஷ்டமாக இருக்குது. இப்போதைக்கு ஒன்று மட்டும் கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கேன், அது ஒரு சவுண்டை வச்சு. ஸோ ஃபுல்லாக தெரியும்னா நம்மளுக்கு இன்னும் ஒரு 20 or 30 டேஸ் ஆகும் கண்டுபிடிக்கிறதுக்கு. ஸோ அதை கண்டுபிடிச்ச பிறகு நமக்கு அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, நம்ம வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அண்டு ட்ராவல் வீடியோ உங்களுக்கு நிறையா வரப்போகுது. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் அதெல்லாம் பார்ப்பீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, தேங்க்யூ ஆல், பாய்.